ஃப்ரெண்ட்ஸ் பார்ட் 1 வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் 1 வீடியோ யாருன்னா பார்க்கலன்னா அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்குறேன். அது ப்ரெஸ் பண்ணி போய் பார்ட் 1 பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோ. இது செம்மையாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி காலி ஆச்சா இல்லைன்னு தெரியல. இருக்குது தண்ணி காலி ஆச்சு போகுது. அப்புறமா நோம்பு திறந்து வந்தா மாத்தணும் தண்ணியை. ஃப்ரெண்ட்ஸ் அந்த குதிரை ஃபேன்ஸ் இங்க இருந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நானும் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. ஹீரோ எக்ஸ்பெல் ப்ரோ அங்கே இருக்கிறாங்க, அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். ஹீரோ எக்ஸ்பெல் ப்ரோ, ஹாய் ப்ரோ. நான் ப்ரோ வீடியோ சும்மா டெஸ்ட் தான், ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டே பண்ணேன். எப்படி ஆக்ஷன் கேமரா இருக்குதுன்னு சொல்லி இப்போ போயிட்டு பண்ணிட்டு வந்தேன். உங்கள் பைக்கில் தான் பண்ணோம், இந்த பைக்கில் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் தான். உங்களுக்கு ஃபோன் பண்ணாதான் இந்த நீங்கள் வேலை பிஸி இருப்பீங்கன்னு சொல்லி தான் நான் விட்டேன். ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்குது மொத்தமே. இதெல்லாம் லைவ் எங்க ஃப்ரெண்ட்ஸ் காமிக்க முடியும். கேமரா விஷயம் தான், அது ஒரு கிளாரிட்டி வேற லெவல்ல. சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்க பைக் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுல ஒரு ரவுண்ட் போயிட்டு பார்க்கலாம். ஒரு ரவுண்டு 10,000 ஃப்ரெண்ட்ஸ். இது 10,000. ஆமா, எங்க உங்க சாவி இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க இருந்து ஒரு ஸ்டாப் பண்ணிடலாம். 5 minutes later. ஃப்ரெண்ட்ஸ், இங்க நான் வந்துட்டு இருந்தேன். நம்ம பாத்தீங்கன்னா ஹீரோ எக்ஸ்பெல் ப்ரோ இருந்தாரு. அதோட சாவி கூட வாங்கியாச்சு. இந்த 2 பேர் இருக்கிறாரு. நம்ம போயிட்டு இப்போ இந்த ஹீரோ எக்ஸ்பெல் ஓட்டி பார்ப்போம். இந்த பைக் வச்சுதான் நம்ம சீக்கிரமா அட்வென்ச்சர் வீடியோ நிறைய பண்ண போறோம். இது 200 வெறும் தான். நம்ம பாத்தீங்கன்னா 200 வீல் இறங்குவோம், 4V இறங்குவோம் இதுல. இப்போ இது 2V தானே, இது இதுலயே 4V நம்ம இறங்குவோம் கூடிய சீக்கிரம். வேற லெவலா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பைக் பார்க்கறதுக்கு. ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஹீரோ எக்ஸ்பெல் ஓட்டுறோம். இந்த பைக்ல தான் நம்ம பாத்தீங்கன்னா அட்வென்ச்சர் வீடியோ எல்லாம் பண்ணோம். நம்ம பாத்தீங்கன்னா நம்ம பைக்ல பண்ணிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் வாங்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தெருவில் ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம். ஹீரோ எக்ஸ்பெல் என்னதான் இந்த பைக் ஓட்டுறது ஃபீலிங்கே தனியா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் நினைச்சு கூட பார்க்கல இந்த பைக் பண்ணுவேன்னான்ட்டு. இங்க கத்துறாங்களா, நம்ம தான் கத்துறாங்க நினைச்சேன். இந்த பைக்ல தான் நான் பாத்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணணும்னு. அந்த பைக்கை நமக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிவ்யூ கிடைச்சிச்சு பாத்தீங்களா. அதான் ஆண்டோட லக்கு. எனக்கு வேண்டிய லக்கு இருக்குது போல. இந்த பைக்ல தான் ஃபர்ஸ்ட் ரிவ்யூ பண்ண, இதுல தான் பண்ண நினைச்சேன். ஆனா நான் ஃபர்ஸ்ட் நம்ம பைக் எடுத்துட்டு செகண்ட் இந்த பக்கம் வரும்போது இந்த பைக் வச்சிச்சு, அட்வென்ச்சர் பைக். ஆனா வேற லெவலா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓட்டுறதே ஒரு ஃபீல் தனி தான். என்னதான் இருந்தாலும் வேற லெவலா இருக்கு. தெருவுலயே யாரும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போக மாட்டேன் அட்வென்ச்சர் பைக் எடுத்துட்டு. அது ரிவ்யூ பண்ணிட்டு நம்ம தெருவுலயே போறதுக்கு செம்ம பெருமை தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நான் போயிட்டு தான் இருக்கிறேன். நம்ம தெருவுக்கு சும்மா போயிட்டு ஒரு கெத்து காமிச்சிட்டு அப்படியே போயிடலாம். பார்த்தாலே வேற லெவல் தான் இருக்கும். நம்ம வேற லெவல் கெத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே. அண்ணேங்க அண்ணேங்க ஷாப். ஆ ஆ ஆ சரி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து நம்ம அப்படியே ஒரு கெத்து காமிச்சு கையோ காலை ஏற்ற மாட்டேங்குது இந்த வண்டியில. எவ்வளோ ஹைட்டா இருக்குது ரப்பாவா. எவ்வளோ ஹைட்டா இருக்குது இது. சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போயிட்டு வருவோம். எங்க நம்ம அண்ணா அங்க பார்த்துட்டு இருக்கிற நம்ம அண்ணா ரன் போயிடலாம். அப்படியே தேவைங்க சுக்கி அட்வென்ச்சர் வீடியோ பண்றதுக்கு தான். ஓ, அட்வென்ச்சர் பண்றதுக்கு தான். என்ன பண்றது. சரி, நம்ம அண்ணன் ஒருத்தலையே பேசிட்டாரு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நான் பார்த்து தான் பேசிட்டு இருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நானும் இங்க இருந்து போறேன். ஏதோ நம்ம அண்ணன் பாத்துக்கங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் சீக்கிரமா வண்டி கொடுத்துட்டு நம்ம இன்னும் தர டைம் ஆகுது. நம்மளும் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அட்வென்ச்சர் வேற லெவலா பண்ண உங்களுக்கு இதுல எப்படி பறகுது ஃப்ரெண்ட்ஸ் வண்டி. ஆஃப் ரோடிங்னா இதுதான் பண்ணும் பொழுது ஸ்பீட் பிரேக் ஏறது எதுவுமே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சர்றன்னு வந்துச்சு வண்டி. அதே என் வண்டியில வந்துச்சுன்னா இந்த டம்மு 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 சொல்லி அடிச்ச சவுண்ட் தான் வந்திருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக் ஏறினது எதுவும் தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீக்கிரமா கொடுத்துட்டு இன்னும் டைம் வச்சு நம்ம சர்றன்னு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். பைக் கொடுத்தது அவருக்கு ஒரு பெரிய டேங்க் சொல்லணும்.
என்ன ஹைட்டா இருக்குது வண்டி. அப்பா ஃப்ரெண்ட்ஸ் வண்டி நிற்கும்ல. ரொம்ப தேங்க்ஸ். சரி நான் போயிட்டு ரொம்ப திறக்க டைம் ஆயிடுச்சு. என் வண்டி ஷோப்ல தான் இருக்குது. பார்த்து சரி நான் அப்புறமா வந்து பேசுறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. இல்லை நல்லா பேசி போயிருப்பேன், டைம் ஆயிடுச்சு அதனால தான். ஆமா ஆமா சரி போயிட்டு ரொம்ப தேங்க்ஸ். உன்னை மறைக்கவே மாட்டேன். குடிச்சு 4 அதுல ரவுண்ட் தரேன் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட்டாக ரோட்டி வண்டி பார்த்துக்குங்க. இதில் தான் நம்ம ஒரு ரைடு போயிட்டு வந்தோம். இப்படி பக்கத்து ரேஸ் லுக்கில் இருக்குதுல்ல. சரி ஃப்ரெண்ட்ஸ் ஓடி பார்த்தாச்சு எக்ஸ்பெல். இதில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு கூட தெரியல. கேமரா ஆன் பண்ணி பார்ப்போம். ரெக்கார்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் புது ஃபர்ஸ்ட் டைம் கேமரா பார்த்துருமா, அதெல்லாம் பயமா இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால கேமரா ஒரு வாட்டி பார்த்துட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ் சீக்கிரம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நான் சீக்கிரமா போய் நோம்பு திறக்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. நான் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வீடியோ ஆஃப் பண்ணிட்டு நான் குடு ஓட போறேன். அதனால இங்கேருந்து வீடியோ முடிச்சிடறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பார்த்து இருக்க பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே டாடா பை பை, see you.